Hello students, welcome to session. So இந்த செஷன்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா SSC Cgl CHSL-க்கான question discuss பண்ண போறோம், right? So first question என்ன கொடுத்துறாங்க? Model is coded as 91782 and clerk is coded as 62834. Then how can core be coded, right? So model என்ன சொல்றாங்க பாருங்க. So model is coded as what? 91782. Next one, clerk is coded as 62834. correct. Next மூணாவது word நம்ம find out பண்ணோமா, that is core. இதுக்கான கோடை find out பண்ணணும். clear? இங்க பார்த்தோம் அப்படின்னா எப்பவுமே சொல்லியிருக்கேன் இல்லையா, ரெண்டு வேர்டு கொடுத்துட்டு அதோட கோடு கொடுத்துட்டு மூணாவது வேர்டை ஃபைண்ட் அவுட் பண்ணுங்க அப்படின்னா, மூணாவது வேர்டோட கோடை ஃபைண்ட் அவுட் பண்ணுங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் காமனா ஏதாவது லெட்டர்ஸ் ரிப்பீட் ஆகுதான்னு பார்க்கணும். ஸோ காமனா ஏதாவது ரிப்பீட் ஆகுதுன்னா இங்க காமன் என்ன இருக்கு, இ காமனா இருக்கா, இ கீழே என்ன இருக்கு 8. ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா 8. நெக்ஸ்ட் காமன் என்ன இருக்கு நமக்கு, எல் கீழே என்ன இருக்கு 2. இங்கேயும் பார்த்தீங்கன்னா 2. வேற ஏதாவது இருக்கா, வேற எதுவும் காமனா இல்லை. ஸோ அப்படி பார்க்கும்போது சியோட கோடு 6 இருக்கணும், ஆரோட கோடு 3 இருக்கணும், கேவோட கோட் 4 இருக்கணும். அதே மாதிரி இங்க எம்மோட கோட் 9, ஓட கோட் 1, டியோட கோட் 7 இருக்கணும், ரைட்? இங்க லெட்டர்ஸும் ரிப்பீட்டடா இருக்கான்னு பார்க்கணும். ஸோ சி இருக்குங்க, நெக்ஸ்ட் ஓ இங்க இருந்து வந்திருக்கு, நெக்ஸ்ட் ஆர், நெக்ஸ்ட் இங்க இருந்து இ வந்திருக்கு, கரெக்ட்? அதே லெட்டர்ஸ் தான் இருக்கு. ஸோ தட் சினா என்னது 6ல ஸ்டார்ட் ஆகிற மாதிரி ஒரு ஆப்ஷன் தான் இருக்கு. தட் இஸ் ஆப்ஷன் நம்பர் 4 இஸ் ஆன்சர். ஓகே, ஆப்ஷன் நம்பர் 4, ரைட்? ஸோ இது டோட்டலா எழுதணும் அப்படின்னா ஓனா என்னது 1, ஆர்னா என்னது 3, நெக்ஸ்ட் ஈனா என்னது நமக்கு 8. ஸோ 6138 அதை மார்க் பண்ணணும் நம்ம. ஓகே, ரைட். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. Next question. In a certain code language, cart is written as DCUX. How will mail be written in that code language? So cart எப்படி எழுதிருக்காங்க, DCUX. Then mail எப்படி எழுதிருக்காங்கன்னு பார்த்தோம் அப்படின்னா பாருங்க. ஸோ இங்க +1 சொல்லலாம், நெக்ஸ்ட் இத +2, நெக்ஸ்ட் இங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா +3, இங்க +4. அப்ப இங்கேயும் பாத்தீங்கன்னா +1. ஸோ +1 அப்படின்னு சொல்லும்போது n+1, தட் இஸ் m+1 n. ஸோ nல மூணு ஆப்ஷன் இருக்கு நமக்கு, ரைட்? ஸோ லாஸ்ட் ஆப்ஷன் டிஃபரெண்டா இருக்கு. ஸோ லாஸ்ட் ஆப்ஷன் பார்த்தோம்னா +4. ஸோ +4 e +4னா ஈனா வந்து 5, 5 + 4 தட் இஸ் 9, 9 ஆனது i. ஸோ லாஸ்ட்ல i வரணும், தட் இஸ் ஆப்ஷன் நம்பர் 1 இஸ் ஆன்சர். ஓகே, ரிமைனிங் செக் பண்ணோம் அப்படின்னா இங்க +2, தட் இஸ் சி, இங்க +3, ரைட்? அப்ப என்ன ஆகும், தட் இஸ் +3னா o, தட் இஸ் NCOI. ஓகே, நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. நெக்ஸ்ட் ஒன் சிலாக்ஸ் பேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. கொஸ்டின்ஸ் பாருங்க, இங்க அட் ஸ்டேட்மெண்ட்ஸ் பாருங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னு. நோ பேப்பர் இஸ் எ பர்ஸ், ஆல் பேப்பர்ஸ் ஆர் பின்ஸ். கொடுத்த ஸ்டேட்மெண்ட்ஸ் இது. கன்க்ளூஷன், சம் பின்ஸ் ஆர் நாட் பர்ஸ். நெக்ஸ்ட் ஒன், ஆல் பர்ஸ் கேன் பி பின்ஸ், ரைட்? ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா சம் பின்ஸ் ஆர் நாட் பர்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. சில பின் வந்து பாத்தீங்கன்னா பர்ஸ் கிடையாதுன்னு சொல்றாங்க. ஸோ அது பாத்தீங்கன்னா நம்ம ஸ்டேட்மெண்ட் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணணும். பின் எங்க இருக்கு, பின் எங்க இருக்கு, அண்ட் பர்ஸ் எங்க இருக்குன்னா இங்க இருக்கு நமக்கு, கரெக்ட்? எல்லா பேப்பர்ஸுமே எங்க இருக்கு நமக்கு, பின்குள்ள இருக்கு. நெக்ஸ்ட் அந்த பேப்பர் எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா பர்ஸ் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ பேப்பரும் பர்ஸ்க்கும் எந்த விதமான இன்டர்செக்ஷன் இருக்கக்கூடாது அப்படின்னா பேப்பர் எங்க இருந்தாலும் அது வந்து பாத்தீங்கன்னா பர்ஸ் வச்சு கனெக்ட் பண்ண முடியாது. எல்லா பேப்பர் எங்க இருக்கு, பின்குள்ள ஒரு பகுதியில் இருக்கு. அப்போ அந்த பகுதியை வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா பர்ஸ் வச்சு கனெக்ட் பண்ண முடியுமா, முடியாது. ஸோ that part of pin cannot be connected with what, purse, right? That means some pins are not purse, that is true. Next one பார்த்தோம் அப்படின்னா all purses can be pins. ஆல் பர்சஸ் கேன் பி பின்ஸ் அப்படின்னு சொல்லும்போது நம்ம எதை கனெக்ட் பண்ண முடியாது, பேப்பர் அண்ட் பர்ஸை மட்டும் தான் கனெக்ட் பண்ண முடியாது, ரைட்? அப்போ இப்ப நம்ம டிரா பண்ணா கூட பேப்பர் வந்து ஒரு பகுதியில இருக்கும், ஆல்ரெடி சொன்னோம், ரைட்? ஸோ ஒரு பார்ட்ல பின்குள்ள இருக்கும். பட் சில பகுதி பின் வந்து பாத்தீங்கன்னா அந்த பேப்பருக்கு வெளியே தானே இருக்கும். அதுல எடுத்துட்டு வந்து எல்லா பர்ஸையும் பிளேஸ் பண்ணலாம். பிளேஸ் பண்ணும்போது அந்த பேப்பரையும் பர்ஸையும் தான் நம்ம கனெக்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ரைட்? தட் மீன்ஸ் இங்க என்ன சொல்லலாம், இது கூட ஃபாலோ ஆகும், தட் இஸ் பாசிபிலிட்டின்றதுனால. ஸோ போத் 1 and 2 ஃபாலோ ஹியர், தட் இஸ் ஆப்ஷன் நம்பர் 1. Next one, select the option that is related to the third word in the same way as the second word is related to the first word. Okay, so later, former, right? So later na வந்து பாத்தீங்கன்னா so later formerம் அது opposite. Okay, opposite words. Next வந்து பாத்தீங்கன்னா hazardous, hazardous அப்படின்னு சொல்லும்போது safe, option number 3. So hazardous na வந்து பாத்தீங்கன்னா okay அதோட opposite safe, right? Next one, next one, 3 letter clusters have been given out of which 3 are alike in some manner while one is different. Choose the odd one. Okay, so choose the odd one அப்படின்னு சொன்னோம்னா இங்க பாருங்க, இங்க ரிலேஷன் +1, இங்க ரிலேஷன் +2. so +1 +2 that is 22 23 25 இருக்கு. so +1 +2. நெக்ஸ்ட் இங்க +1 +2, so ரெண்டு சேமா தான் இருக்கு. நெக்ஸ்ட் இங்க +1 +2, இது கூட சேமா தான் இருக்கு. நெக்ஸ்ட் இங்க பார்த்தோம் அப்படின்னா +1 ஓகே, பட் இங்கேயும் பாத்தீங்கன்னா
plus 1 தான் இருக்கு, plus 2 இல்ல. That is option number 4 is the answer. Okay, J என்றது 10, K என்றது 11, L என்றது 12. So plus 1 plus 1 இருக்கு, மற்ற எல்லாமே plus 1 plus 2 இருக்கு. That is option number 4. நமக்கு different இருக்கு. That is odd one out. Next one, select the option in which the numbers share the same relationship as that shared by given number pair. Right. So இந்த ரெண்டு நம்பர் பார்த்தோம்னா என்ன ரிலேஷன் இருக்கு? So 9 ஸ்கொயர் என்ன சொல்லலாம் நம்ம? That is 81 minus 1, that is 80. Right? அப்போ அதே மாதிரி நமக்கு மேட்ச் ஆகிற ஆப்ஷன் பார்த்தோம் அப்படின்னா so 100 ஸ்கொயர். So 100 ஸ்கொயர் என்ன ஆகும் நமக்கு? That is 10,000 ஆகுமா? கரெக்ட். So minus 1 பண்ணோம் அப்படின்னா 9,999. Right? So satisfied. That is option number 1 is the answer. மற்றது பார்த்தோம்னா பாருங்க, that is இங்க 12 ஸ்கொயர் அப்படியே இருக்கு, 25 ஸ்கொயர் plus 1 இருக்கு, minus 1 தான் பண்ணணும். next 33 ஸ்கொயர்னு சொல்லும்போது கண்டிப்பா so minus 1 பண்ணா நமக்கு 1023 வராது. next one பாருங்க, if plus means divide, minus means into means plus, divide means minus, then given the then value for the given. so first வந்து பாத்தீங்கன்னா divide எது சொல்றாங்க, plus வந்து பாத்தீங்கன்னா divideன்றாங்க. அப்போ இங்க வந்து பாத்தீங்கன்னா divide இருக்கணும். கரெக்ட். so இங்க divide இருக்கணும் அப்படின்னா 42 divided by 14 அப்படின்னு சொல்லும்போது என்ன கிடைக்கும் நமக்கு? 3, right? இங்க 3 times 14 into 3, that is 42. ஓகேவா? ரைட். next one, next minus அப்படின்னு சொல்லும்போது என்ன வருது? அதுக்கப்புறம் plus பார்க்கலாம். so minus means plus. so minus means plus அப்படின்னு சொல்லும்போது இங்க sorry minus means into. so minus means into ன்னு சொல்லும்போது இங்க into இருக்கணும், into 3. next into means what? plus 32. அப்போ divide means what? divide means minus 2. so அப்போ இது என்ன ஆகும்? 9 plus 32 minus 2. so total என்ன வரும் நமக்கு? 39 வரும். clear? option number 3 is the answer. okay, right. next one பாருங்க. next one, select the option that is related to the third letter cluster in the same way as the second letter cluster is related to the first letter cluster. okay, இங்க பார்த்தோம் அப்படின்னா B க்கு opposite Y, D க்கு opposite W, F க்கு opposite U, H க்கு opposite வந்து பாத்தீங்கன்னா S. கரெக்ட். அதே மாதிரி C க்கு opposite லாஸ்ட்ல வரணுமா? என்ன வரணும்? C க்கு opposite லாஸ்டா? ஓகே, என்ன வரணும்? X வரணும். ஓகே, X வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. ஃபர்ஸ்ட் லெட்டர்ஸ் எல்லாமே டிஃபரெண்டா தான் இருக்கு. ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் லெட்டர் வரும். I க்கு opposite என்னது? R. ஸோ Rல ஸ்டார்ட் ஆகிற மாதிரி ஒரு ஆப்ஷன் தான் இருக்கு. ஆப்ஷன் நம்பர் 4 இஸ் ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன். okay, so இங்க select the option in which the numbers are related in the same way as are the numbers in the given set. okay, so பார்க்கும்போது என்ன சொல்லலாம்? இது ரெண்டுத்துக்கு டிஃபரன்ஸ் எடுங்க. ஸோ இது ரெண்டுத்துக்கும் டிஃபரன்ஸ் எடுத்தோம் அப்படின்னா 251 minus 107. ஸோ டிஃபரன்ஸ் எடுத்தா இங்க 4 144. 144ன்றது என்ன சொல்லலாம்? ஸ்கொயர் ரூட் ஆஃப் 144 12. ரைட். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் அதே மாதிரி மேட்ச் ஆகிற மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இங்க பாருங்க 560 இருந்து வந்து பாத்தீங்கன்னா 245 எடுத்தா 18 ஸ்கொயர் வருமா? வராது. ரைட். ஸோ லாஸ்ட்ல நமக்கு 5ல எண்ட் ஆகும். நெக்ஸ்ட் 424 அதே மாதிரி 268 டிஃபரன்ஸ் எடுத்தோம் அப்படின்னா ஸோ 424 268 டிஃபரன்ஸ் எடுத்தா இது 14, that is 6. ஓகே, ஸோ 6. நெக்ஸ்ட் வந்து இங்க வந்து பாத்தீங்கன்னா 1 இருக்கும், that is 11 5. ஸோ என்ன இருக்கும்? 156 இருக்கும். ஸோ வாய்ப்பு இல்லை. ரைட். okay, 156, right? so 14, okay, 156. so வாய்ப்பு இல்லை. so second option eliminated. next one, 381 minus 125, right? so 381 minus 125, that is இங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா 6 இருக்கும். next இங்க 7, that is 5. so 256. so option number 3 is the answer. clear? இப்போ இது ரெண்டுத்துக்கும் டிஃபரன்ஸ் எடுத்தோம்னா நமக்கு 16 இருக்குமா? ஓகே, இருக்காதுல்ல. கரெக்ட். so option number 4 வருது. option number 3 is the answer. next one பாருங்க. நெக்ஸ்ட், ஸோ இங்க மிஸ்ஸிங் டேர்ம் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணுவீங்க. ஸோ என்ன பண்ணா இந்த சீரிஸ் கம்ப்ளீட் ஆகும்? ஸோ எத்தனை இருக்கும் பார்த்தோம் அப்படின்னா 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12. ஸோ 12 இருக்குன்னா 3 3 பிரிக்கலாம், அப்படி இல்லைன்னா 4 4. ஸோ ஃபர்ஸ்ட் 3 3 பிரிச்சோம் அப்படின்னா எப்படி இருக்கும் பாருங்க. இங்க நடுவில் கம்ப்ளீட்டடா ஏஏபி. ஸோ ஏஏபி, இங்க ஏஏபி, நெக்ஸ்ட் ஏஏபி. அப்ப என்ன வரணும்? டபுள் ஏ டபுள் பி வரணும். தட் இஸ் ஆப்ஷன் நம்பர் 1 இஸ் ஆன்சர். ஓகே, நெக்ஸ்ட் ஒன். ஓகே, ஸோ இங்க பாருங்க 3 6 11 20 37 கொஸ்டின் மார்க். ஓகே, ஒரு கொஸ்டின் மார்க் தான். ரைட். இங்க பாருங்க, இது என்ன சொல்லலாம்? 3, நெக்ஸ்ட் ஒன் 5, நெக்ஸ்ட் என்ன இது 9, நெக்ஸ்ட் இங்க பார்த்தோம் அப்படின்னா
17, right? Okay, 17. So இங்க பார்த்தோம் அப்படின்னா 2, இங்க 4 difference, இங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா 8. அப்ப என்ன ஆகுது? 2 double ஆகுது. Okay, difference of difference. Okay, என்ன ஆகுது? 2 4 8 ஆகுது. That is 2 double ஆகுது 8 4 4 double ஆகுது 8. அப்ப 8 double ஆனா 16, right? ஓகே, அப்ப 16 அப்படின்னு சொல்லும்போது 17 plus 16 என்ன ஆகும்? 33. ஸோ அப்போ என்ன பண்ணும்? இந்த 33 வந்து பார்த்தீங்கன்னா 37க்கு ஆட் பண்ணணும். ஸோ 37க்கு ஆட் பண்ணோம் அப்படின்னா என்ன வரும் நமக்கு? தட் இஸ் 70. ஆப்ஷன் நம்பர் 1 இஸ் ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. ஓகே, லாஜிக் புரிஞ்சா ஃபர்ஸ்ட் டிஃபரன்ஸ் எடுத்துட்டு அதுக்கப்புறம் டிஃபரன்ஸ் ஆஃப் டிஃபரன்ஸ் 2 4 8 16, ரைட்? டபுள் ஆகுது டிஃபரன்ஸ் எல்லாமே. நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. BKN question mark. So B ல இருந்து sorry BGKN question mark. B ல இருந்து G க்கு பார்த்தோம் அப்படின்னா 2 and 7, that is plus 5. Next G ல இருந்து K க்கு பார்த்தோம் அப்படின்னா G ன்றது 7, K ன்றது வந்து பார்த்தீங்கன்னா 11, that is plus 4. Next K ல இருந்து N க்கு பார்த்தோம் அப்படின்னா K 11, இது N வந்து பார்த்தீங்கன்னா 14, that is plus 3. Next இங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா plus 2 அப்படின்னு சொல்லும்போது என்ன வரும்? plus 4 plus that is plus 5 plus 4 plus 3 plus 2. இப்போ இங்க என்ன வரும்? நமக்கு P வரணும். That is option number 1 is answer. Okay, next one பாருங்க. 5 boxes A, B, C, D, E are in a row. D is to the right of E and left of A. C is to the right of A and left of B. Which box is in the middle? Okay, so middle கேக்குறாங்க. Total எத்தனை box? 1, 2, 3, 4, 5 boxes, right? Okay, D is to the right of E and left of A. So D is to the right of E and left of A. இது ஒரு possible இருக்கும். Next C is to the right of A அப்படின்னு சொன்னா A இங்க எடுக்க முடியுமா? A க்கு ரைட்ல C இருக்கணும். அப்போ நெக்ஸ்ட் கண்டிஷன் பார்த்தோம் அப்படின்னா இங்க E எடுத்துக்கிட்டு இங்க D இங்க A எடுத்துக்கலாம். எப்படி வேணா இருக்கலாம், இமிடியேட்டா தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ C இங்க எடுத்துக்கலாம். கரெக்ட். நெக்ஸ்ட் ஒன், ஸோ இருக்கிற 5 பேர் இருந்தனால நம்ம இமிடியேட்டா எடுத்தா கூட வர வாய்ப்பு இருக்கும். நெக்ஸ்ட் C is to the left of B. சாரி, C is to the right of A and left of B னா இதுவும் பாசிபிள் கிடையாது. அப்ப இதுவும் பாசிபிள் கிடையாது அப்படின்னு சொன்னா இங்க E எடுத்துக்கிட்டு இங்க என்ன எடுத்துக்கலாம்? நம்ம D is to the right of E and left of A. Next C is to the right of A and left of B அப்படின்னு சொல்லும்போது B இப்படி வரும். ஓகே, ஃபைனல் அரேஞ்ச்மெண்ட் இது. மிடில் யார் இருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க? A இருக்காங்க. தட் இஸ் ஆப்ஷன் நம்பர் 3 இஸ் ஆன்சர். ஓகே, நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. நெக்ஸ்ட் ஒன், A is taller than C. ஓகே, இங்க எத்தனை பேர் இருக்காங்க? 4 members, right? A is taller than C. So இப்படி எடுத்துக்கலாம் நம்ம. A is taller than C. எப்படி வேணா இருக்கலாம், இமிடியேட்னு சொல்லல. பட் நாட் as tall as B அப்படின்னு சொல்லும்போது B வந்து A க்கு மேல இருக்கணும். D is not as tall as C. அப்ப D இங்க வந்துரும். Clear? அப்ப என்ன ஆகும் நமக்கு? Who is the shortest person? D. That is option number 1 is the answer. Okay, next one பாருங்க. Next one, 3 of the following 4 are alike in the same way. Select the one which is different from the rest. So என்னென்ன கொடுத்திருக்காங்க? ஷிம்லா, டார்ஜிலிங், ஊட்டி, ஓகே ஓகே ஆக்ரா. என்ன சொல்லலாம்? இது மூணுமே ஃபர்ஸ்ட்டுக்கு மூணுமே வந்து பாத்தீங்கன்னா குளிர், ஓகே குளிரா இருக்கிற ஓகே பிளேசஸ், ரைட்? அப்ப இது என்ன சொல்லலாம்? ஆப்ஷன் நம்பர் 4, டிஃபரண்ட் ஒன். கிளியர்? நெக்ஸ்ட் ஒன், பிங்கி டிரைவ்ஸ் கார் 7 kilometers towards west. So west towards எவ்வளவு போறாங்க? 7 kilometers. Correct? So இங்க வந்து பாத்தீங்கன்னா turns towards right 4 kilometers. Next, then again she turns again and drives towards. Then she turns again and drives towards right hand and 7 kilometers. How far is she from starting point? Starting point எவ்வளவு தூரம் இருப்பாங்க? 4 kilometers. இது 4, இது 4, சேம் லைன்ல இருக்கு. So 4 kilometers. In which direction would she be driving? எந்த டைரக்ஷன்ல போயிட்டு இருக்காங்க? எந்த டைரக்ஷன்ல போயிட்டு இருக்காங்கன்னு கேக்குறாங்க. இங்க இருந்து எந்த டைரக்ஷன் இருக்காங்கன்னு கேக்கல, எந்த டைரக்ஷன்ல போயிட்டு இருக்காங்க? ஈஸ்ட் டைரக்ஷன்ல போயிட்டு இருக்காங்க. That is 4 kilometers. ஓகே, டிஸ்டன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா 4 kilometers ஸ்டார்டிங் பாயிண்ட்க்கு இதுக்கும். பட் எந்த டைரக்ஷன்ல போயிட்டு இருக்காங்கன்னா இந்த டைரக்ஷன்ல போயிட்டு இருக்காங்க, ரைட் மூவ் பண்ணி. ஓகே, ஆப்ஷன் நம்பர் 2, 4 kilometers ஈஸ்ட். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. அதே வந்து எந்த டைரக்ஷன்ல இருக்காங்க ஸ்டார்டிங் பாயிண்ட் அப்படின்னு சொன்னா நார்த்தா இருந்திருக்கும். நெக்ஸ்ட் ஒன், A introduces B saying she is the wife of only grandson of mother of my mother. Okay, யார் சொல்றாங்க? A introduces B. A introduces B அப்படிங்கும்போது மைன்னு சொன்னா A இங்க. ஓகே, சோ ஒரு நிமிஷம். ரைட், சோ மைன்னு சொன்னா இங்க A தான் சொல்றாங்க இல்லையா? அப்ப ஷீன்னு சொன்னா நமக்கு இங்க B வந்துரும். யாரை பத்தி சொல்றாங்க? B தான இன்ட்ரோடியூஸ் பண்றாங்க இங்க. இப்ப B இன்ட்ரோடியூஸ் பண்றாங்கன்னா பாருங்க. சோ இங்க A ஓட மதர். சோ இது வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா A ஓட மதர், ரைட்? நெக்ஸ்ட் மதர் ஆஃப் மதர் அப்படின்னு சொல்லும், மதர் ஆஃப் A மதர் அப்படின்னு சொல்லும்போது
grandmother of A, only grandson of her grandmother அப்படின்னு சொன்னா okay, so only grandson of that is A's mother. Next one, B is the wife of only grandson of A's mother. அப்போ A கூட வந்து பாத்தீங்கன்னா grandson இருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ இங்க நமக்கு ஹஸ்பண்ட் ஆக வாய்ப்பு இல்லை B, ஏன்னா B வந்து ஷீன்னு சொல்லிட்டாங்க. நெக்ஸ்ட் ஒய்ஃப் டாட்டர் நீஸ், கண்டிப்பா வந்து ஏக்கு டாட்டர் ஆக வாய்ப்பு இல்லை, நீஸ் ஆக வாய்ப்பு இல்லை. அப்போ இருக்கிற ஆப்ஷன் வச்சு பார்த்தா நமக்கு ஒய்ஃப் தான். எக்ஸாக்டா கேட்டா நம்ம சொல்ல முடியாது, பட் ஆப்ஷன்ஸ் பொறுத்து பார்க்கும்போது நம்ம ஒய்ஃப் தான் சொல்ல முடியும். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. From the given alternative words, select the word which cannot be formed using the letters of the given word. டைரக்டா என்ன சொல்லணும்னா ஆப்ஷன் நம்பர் 4 ரீட். ஏன்னா டி வந்து இங்க எங்கேயுமே கிடையாது, பட் அந்த ஆப்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு டி கொடுத்துருக்காங்க. கரெக்ட். நெக்ஸ்ட் ஒன், மிஸ்ஸிங் நம்பர் ஃபைண்ட் அவுட் பண்ணுவீங்க. பாருங்க என்னவா இருக்கும் லாஜிக். ரைட். ஸோ இது ரெண்டையும் பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணா தட் இஸ் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட். இங்க ஆட் பண்ணோம் அப்படின்னா 8 + 12 என்ன ஆகும் 20, 20/2 என்ன ஆகும் நமக்கு 10. கரெக்ட், நடுவில் வந்திருக்கா. நெக்ஸ்ட் 5 + 9, ஸோ 5 + 9 என்ன ஆகும் தட் இஸ் 14, 14/2 7 நடுவில் நம்பர். நெக்ஸ்ட் இது ரெண்டையும் நம்ம ஓகே, ஸோ இந்த கொஸ்டின் மார்க் இது ரெண்டையும் பண்ணோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கணும் 14. இப்போ பை 2 பண்ணி 14 கிடைக்கணும்னா 28 இருக்கும். ஸோ 28 அப்படின்னு சொல்லும்போது இங்க என்ன வரும் நமக்கு 16 வந்துச்சுன்னா 12 + 16 தட் இஸ் 28 அப்படின்னு சொல்லாமா, தட் இஸ் ஆப்ஷன் நம்பர் 4 இஸ் ஆன்சர். ஓகே. நெக்ஸ்ட் ஒன் find the number of triangles in the given figure. number of triangles, so already பார்த்திருக்கோம் இல்லையா, that is ஸ்கொயர்ல நமக்கு triangle வருதுன்னா 1 2 3 4 எத்தனை டிவிஷன் இருக்கோ, so எத்தனை டிவிஷன் இருக்கு 4, that is 4 into 2. அதே மாதிரி தான் இங்க 1 2 3 4, so division 4, so 4 into 2, right, இங்க plus, so next இங்க 1 2 3 4, so 4 into 2. அப்ப என்ன வந்திருக்கு 8 8 8, 3 8s are 24, right, so 3 8s are 24 வந்திருக்கு. ரைட், ஸோ அப்போ 18 எலிமினேட் பண்ணலாம். ஸோ 24. ஓகே, இதை விட அதிகமாக தானே வரும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா இது ஒரு ட்ரையாங்கிள் சொல்லலாமா, ரைட். ஸோ அதே மாதிரி இது ஒரு ட்ரையாங்கிள் சொல்லலாமா, கிளியர். அப்போ 2. நெக்ஸ்ட் அதே மாதிரி இந்த ஆப்போசிட்ல இது ஒரு ட்ரையாங்கிள், நெக்ஸ்ட் இது ஒரு ட்ரையாங்கிள் சொல்லலாம், இங்க ஒரு 2. ஸோ டோட்டல் எவ்வளோ 28. ஸோ 28 ஆப்ஷன் நம்பர் 4 இஸ் ஆன்சர். ஓகே, அவ்வளோதான் ட்ரையாங்கிள்ஸ் இருக்கு நமக்கு அதில். நெக்ஸ்ட் இன்னும் நடுவில் ஒரு லைன் இருக்குன்னா இன்னும் அதிகமான ட்ரையாங்கிள்ஸ் வரும். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. The sequence of folding a piece of paper and the manner in which the folded paper has been cut is shown in the following figures. How would this paper look when unfolded? Okay, so பாருங்க paper cutting. So first இந்த பக்கம் க்ளோஸ் பண்ணிருக்காங்க, நெக்ஸ்ட் மேல் நோக்கி க்ளோஸ் பண்ணிருக்காங்க, நெக்ஸ்ட் இந்த மாதிரி கட்டிங்ஸ் பண்ணிருக்காங்க. இப்போ இங்க கண்டிப்பா நடுவில் வந்து ஒரு சர்க்கிள் ஃபார்ம் ஆகும் ஓபன் பண்ணா. எல்லாத்துலயுமே நமக்கு சர்க்கிள் இருக்கு. நெக்ஸ்ட் இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிருக்காங்கன்னா மறுபடியும் ஓபன் பண்ணும்போது இந்த மாதிரி தானே இருக்கும். ஸ்கொயர் ஷேப்ல வரணும், ஸோ ட்ரையாங்கிள் ஷேப்ல வராது. ஓகே, நெக்ஸ்ட் ஸோ இந்த மாதிரி ஓபன் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா இந்த சைடும் நமக்கு வந்து 4 வரணும் இல்லையா. ஸோ 4th ஆப்ஷன் வராது, ஆப்ஷன் நம்பர் 3 இஸ் ஆன்சர். ஓகே, நெக்ஸ்ட் ஒன் embedded figure, right. Okay, select the option in which the figure is embedded. Rotation is not allowed. So rotation allowed கிடையாது. ஓகே, எந்த ஆப்ஷன் வரும். ஸோ பார்க்கும்போது நமக்கு 4th ஆப்ஷன் பாருங்க, தட் இஸ் கரெக்டா இருக்கா. ஓகே, ஆப்ஷன் நம்பர் 4 இஸ் ஆன்சர். ரொட்டேஷன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன், in the given Venn diagram, A denotes mango, so A denotes mango. Next one, B denotes bananas, B denotes bananas. C denotes apple, C denotes apple. And the numbers in each section represent the number of persons who like those fruits. How many? Okay, those fruits. Okay, next, how many persons like only bananas? Only bananas na appo avanga edhulume intersection irukka kodadhu. Ethana? That is only bananas, that is 31. Option number 3 is answer. B தான் banana, right. அப்போ A ல C ல அவங்க இருக்க கூடாது. only banana சொன்னா நமக்கு B ல மட்டும் தான் இருக்கணும். B ல மட்டும் என்ன நம்பர் இருக்கு 31, so that option number 3 31. Next one, select the figure that can replace the question mark in the following given series, right. So எப்படி சேஞ்சஸ் ஆயிருக்குன்னு பாருங்க, ரைட். ஸோ ஃபர்ஸ்ட் இங்க 2 இருக்கு, இங்க பாத்தீங்கன்னா இங்க 3, நெக்ஸ்ட் இது மேல போயிருக்கு, நெக்ஸ்ட் இது கீழே வரும்போது 3 ஆயிருக்கு, நெக்ஸ்ட் மறுபடியும் இது மேல போகும்போது 3 அப்படியே தான் இருக்கு, நெக்ஸ்ட் கீழே வரும்போது இங்க 4 ஆயிருக்கு. அப்போ நெக்ஸ்ட் இது வந்து பாத்தீங்கன்னா இங்க மேல இருக்கும் 4 அப்படியே இருக்கும், இது கீழே போகும்போது என்ன ஆகும் 4 ஆகும், ரைட். மேல இருக்கிற அந்த ரவுண்ட் வந்து பாத்தீங்கன்னா 4 ஆகும். ஸோ 4 ஆகுற மாதிரி நமக்கு ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்கு, தட் இஸ் ஆப்ஷன் நம்பர் 2 இஸ் ஆன்சர். மற்ற ஆப்ஷன்ல இங்க கீழே இருக்கு, கீழே தான் ரவுண்ட் வரணும், இங்க கீழே இருக்கு, பட் 4 இருக்கணுமா, 3 தான் இருக்கு, எலிமினேட்டட். இங்க மேல இருக்கு, புரியுதா, ரைட். ஸோ நெக்ஸ்ட் ஒன் பாருங்க,
correct? Okay, next one. Select the correct mirror image of the given figure when a mirror is placed on the line PQ. Okay, இப்போ இங்க மிரர் இருக்கு அப்படின்னா சோ எப்படி இருக்கும், நமக்கு இது வந்து பாத்தீங்கன்னா ரைட்ல போய்டும், இது வந்து பாத்தீங்கன்னா லெஃப்ட்ல வரும். சோ மேல வராது, ரைட்? ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் எலிமினேட். இங்க லெஃப்ட்ல ரைட்லயே இருக்கு, வராது. நெக்ஸ்ட் இந்த பக்கம் மேல வராது, ரைட்? அப்ப ரிமைனிங் என்னது? ஆப்ஷன் நம்பர் 4 இஸ் ஆன்சர். கிளியர்? ரைட். சோ நீங்க பார்த்த இந்த செட் ஆஃப் क्वेश्चंस எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு செஷன்ல இன்னொரு செட் ஆஃப் क्वेश्चंसோட மீட் பண்றேன். until then thank you.